ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் யூஸ்லெஸ் ஃபெலோ. ஸோ நான் உங்கள் பிரசாந்த். இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலையாக திருத்தணி வரையும் போயிட்டுருக்குங்க. இந்த ஒரு செட்டப்பில் வந்து ரொம்ப நாளாச்சு. இப்போது லேட்டஸ்ட்டாக கோவிட் செகண்ட் வேவ் வந்த அப்புறம் நான் ஒரு பைக் எடுத்துகிட்டு எங்கேயுமே போகல. பைக் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கொஞ்சம் அப்படியே டஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் விடுறதோடு அவ்வளோதான். 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிவிட்டு விடுறதோடு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் லாங் எடுத்துகிட்டு போகிறேன். லாங்னா ரொம்ப லாங்லாம் இல்லைங்க, சும்மா ஷார்ட் ரைடு தான் இது. ஒரு 40 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். போகிறதுக்கு மட்டும் 40 கிலோமீட்டர் வரும். ஸோ அதான் சரி, ஓகே, இதை ஒரு விலாகாக எடுத்து போடலாம். இந்த ஒரு விலாகிங் செட்டப்பில் ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஒரு மோட்டோ விலாகிங் செட்டப்பில் டைம் இப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 6:30 கிட்ட ஆகுதுங்க. இன்றைக்கி டே சண்டே, 6:30 கிட்ட ஆகுது டைம். கிளைமேட் பார்த்திங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. நார்மலாகவே இந்த டைம்லலாம் வெயில் சும்மா சுருக்குன்னு காலையிலே அடிக்கும். பட் ஆனால் என்னன்னு தெரில, இன்றைக்கி வெயில் வரல. ரொம்பவே சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. ரோடை பார்த்திங்கன்னா சும்மா காலியாக செம்மையாக இருக்குது. அப்படியே சில்னஸாக இருக்குது கிளைமேட்டு, சூப்பராக இருக்குது. இந்த மரத்து நடுவில் அப்படியே ஓட்டுறது. நம்ம சேனலில் ரைடிங் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 1 மாதம் மேலே இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் பெருளவில் பைக்கை எடுக்கலை எங்கேயுமே வெளியே. பட் ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வண்டி எடுத்து ஓட்டும் போது வண்டி அப்படியே முறுக்கி ஓட்டணுன்னே தோணல. அப்படியே ஜாலியாக சும்மா ஒரு 50-60லேயே அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். லாஸ்ட்டு ஒரு 1 வீக்காக பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சுத்தமாக வீடியோவே வந்திருக்காது. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, எனக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருந்தது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒர்க்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்லேயும் செம்ம டைட்டான ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால தான் என்னால் ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஒரு 1 வீக்காகவே போஸ்ட் பண்ணலை. ஸோ என்னால் அந்த வேலையும் பார்க்காம இருக்க முடியல. அதே டைமில் ஓகே, யூடியூப்பும் விட்டு இருக்க முடியல. அதனால தான் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சில பைக் ரிவ்யூஸ்லாம் வீடியோஸ் போட்டிருக்கேன். இது வரையும் பார்க்கலன்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ராயல் என்ஃபீல்டு சிக்னல்ஸு, ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்ஸ் 350 பற்றி ரிவ்யூ போட்டிருக்கேன். அப்புறம் டியோ BS6 பற்றி ரிவ்யூ போட்டிருக்கேன். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். தாராளமாக போய்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட லிங்க் இருக்கும், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் லாக்டவுனை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுருக்காங்க. பட் ஆனால் டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை. அப்படி ஓப்பன் பண்ணாலும் இப்போ இருக்கிற ரீசெண்ட் டைமில் என்னால் போக முடியுமா என்ன ஏதுன்னு தெரில. ஏன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி எனக்கு ஒர்க் இருக்குது. என்னடா ஒர்க்குன்ற அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தனியாக அதை ஒரு விலாக் பண்ணி நான் போடுறேன். ஸோ டூரிஸ்ட் பிளேஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் ட்ரை பண்ணுவேன். நிறைய இடம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் அதே டைமில் எனக்கு இங்கேயும் கொஞ்சம் வேலைலாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்கு டைட்டாக தாங்க இருக்கும். நான் ஏன்னா வெளியே போக முடியுமா போக முடியாதான்னு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. ஸோ சரி, பார்ப்போம் எப்படி போதோ. பட் ஆனால் நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில டைம் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட திருத்தணி கிட்ட தான் போயிட்டுருக்கேன். அங்கே பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்க. இந்த லாக்டவுன் சுச்சுவேஷனில் சுத்தமாக அவங்கள போய்ட்டு பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மாதம் கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போகவும் முடியல. போனாலும் பாஸ் அது இதுன்னு கேட்குறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தால் போக முடியல. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கழிச்சு இப்போ தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே ரிட்டர்ன் ஆகிடுவேன். ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்குது. சண்டே தான், பட் ஆனால் ஒர்க்குக்கு போல் லீவு இருந்தாலும் வீட்டில் ஒரு சில வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் முடிக்கணும். அதனால் போயிட்டு பார்த்துட்டு உடனே ரிட்டர்ன் ஆகிட வேண்டியது தான். சுத்தமாக நான் உண்மையிலே சொல்கிறேங்க, என்ன மாதிரி எப்படா லீவு கிடைக்கும், எங்கன்னா போயிட்டு ஊர் சுற்றலாம், இல்லை எங்கன்னா போயிட்டு ஜாலியாக நான் வீட்டில் தங்கவே மாட்டேங்க. எங்கன்னா போயிட்டு ஸோ அப்படி தான் இருப்பேன். எனக்கு அப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா வெளியே போயிட்டு வந்தால் தான் எனக்கு அதுதான் பெருளவில் சந்தோஷமே. அதுதான் பெருளவில் பைக் எடுத்துகிட்டு எங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரணும். முடிஞ்சால் நான் தனியாக போவேன். அப்படி இல்லை அப்படின்னா என் தம்பிங்க வருவாங்க கூட, அவங்கள கூப்பிட்டு போவேன். பட் ஆனால் இப்போது கிட்டத்தட்ட
கொரோனா பீரியட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே சொல்கிறேன். நான் இதுக்கு நடுவில் வந்து நான் எவ்வளோ வீடியோஸை வந்து போட்டுட்டேன். கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 வீடியோ இருக்கும். அதில் வந்து ஒரு 50 வீடியோ வந்து டூரிஸ்ட் பிளேஸ் பற்றி தான் இருக்கும். அதில் ஒரு சில வீடியோ வந்து நான் போய் விளாக் பண்ணி போட்டிருப்பேன். பட் அதெல்லாம் வந்து நான் போன பிளேஸுக்கு வந்து கொஞ்சம் கூட ஈடே ஆகாது. ஏன்னா நான் அவ்வளோ பிளேஸ் வந்து போயிருக்கேன், அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அதெல்லாம் வந்து என்னால் வீடியோ பண்ணி போட முடியல. ஏன்னா அப்போல்லாம் வந்து என்கிட்ட யூடியூப் சேனல் வந்து இல்லை. ஸோ இப்போ தான் வந்து சேனல் வந்து ஓப்பன் பண்ணதால் அதுக்கப்புறம் நான் எங்கெங்கே போகணுனோ அந்த பிளேஸ்லாம் மட்டும்தான் வந்து விளாக் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கோவிட் சிச்சுவேஷனால தான் என்னால் பெரிய அளவில் வெளியே போக முடியல. அப்படி இல்லைன்னு வைங்களேன், சான்ஸே இல்லைங்க. நேற்றுக்கு எங்கன்னா லாங் டூர் ஒரு 2-3 டூர்னால் அடிச்சிட்ருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் எங்கே போய்ட்டு போகுது. எப்படியா இருந்தாலும் இந்த கோவிடுக்கு ஒரு எண்டு வந்து வரதான் போகுது. அப்படி எண்டு வரும்போது பார்த்தோன்னா பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக போவேன், நிறைய பிளான் வந்து பண்ணி வச்சுருக்கேன். பட் அதே டைமில் இப்போ வேறு ஒரு சில வேலைகள் இருக்கிறதால என்னால் இன்னும் ஒரு மாதத்துக்கு நல்லாவே தெரியும் வேறு அளவில் எங்கேயும் லாங் ட்ரிப் அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஷார்ட்டாக எங்கன்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறேன். நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் போயிட்டு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, இந்த இடத்துக்கு போகலாம், அந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூரில் இருக்கேன். இங்கேருந்து இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ 20 கிலோமீட்டர்ஸ் ஆகிடுச்சு. நான் போயிட்டு அங்கே ரீச் ஆகிடுவேன், ஊருக்கு வந்து போயிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தூர வேறு போடுதுங்க. கிளைமேட்டு ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்க சொல்லவே நினச்சேன். மழை எதனா வருமோன்ட்டு, என்ன ஏதுன்னு தெரில, லைட்டாக தூர போடுது. இப்போ அளவில் மழை வராமல் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இந்த தூரையோடு ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா நான் போயிட்டு சீக்கிரமாக பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். என்ன ஆகும் தெரியல. என்ன ஆனாலும் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. ஓகேங்களா? திருவள்ளூர் முன்னாடி வரையும் பார்த்திங்கன்னா சுத்தமாக மழையே இல்லை. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. பட் ஆனால் இப்போ வந்து அப்படியே தூர போட்டுகிட்டே இருக்குது. மழை வராமல் இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா கேமரா நனைஞ்சிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். தூர போட்டால் பிரச்சனை இல்லைன்னு வைங்க. பட் ஆனால் மழை வந்தால் தான் ப்ராப்ளம். ஏன்னா கோப்ரோ வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃபான கேமரா தான். பட் ஆனால் இப்போ வந்து சைடில் இருக்க அந்த ஒரு டோர் வந்து கழட்டி வச்சுட்டேன். ஏன்னா மைக் போடுறதால இப்போ அதனால் வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது நம்ம கேம் வந்து. பார்க்கலாம், மழை வராத வரையும் பிரச்சனை இல்லை. அப்படியே தூர போட்டோன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ஸ்ட்ரெச்சாக அடிச்சுட்டு போயிட வேண்டியது தான். அப்படி மழை எங்கன்னா வந்துன்னா ஓரங்கட்டி நிற்க வேண்டியது தான். என்ன ஒரு சோதனை, நம்மளே இப்போ தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 1.5-2 மாதம் கழிச்சு இப்போ தான் பைக் எடுத்துகிட்டு வெளியே வரோம். வெளியே வந்தோடனே இது மாதிரி மழை பெஞ்சால் என்னங்க பண்ணுறது? நான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பைக்கை ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து ஸோ இந்த ஒரு செட்டப்லாம் பண்ணி ஜாலியாக வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்கு மேலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கடுப்பேற்றுற மாதிரி தூரம் போட்டுகிட்டே இருக்குங்க. சுத்தமாக நிற்கவே இல்லை. ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே வந்து ஈரமாக இருக்குது. பட் ஆனால் திருவள்ளூருக்கு முன்னாடி அப்படியே காஞ்சி போயிருந்தது ரோடு. கிளைமேட்டும் வேறு லெவலில் இருந்தது. கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, விடுங்க. நிறைய விஷயத்த நம்ம சமாளித்து தான் ஆகணும் லைஃப்பில். இந்த ஷார்ட் ரைடில் பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட்டு டோல்கேட், ஒரே ஒரு டோல்கேட் தான் இருக்க போகுது. அந்த டோல்கேட் தான் இப்போ வந்து கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடடா, சுத்தமாக தூரம் நிற்கவே இல்லைங்க. திருவள்ளூர் தாண்டினதுலேருந்து இங்கெல்லாம் நல்ல மழை பெஞ்சிருக்கு போல் இருக்குது. ஏன்னா தண்ணியே தேங்கி நிற்கிது. கடவுளே, இன்னும் ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு மழை இல்லாமல் இருந்தால் போதும்பா. நல்ல மழை பெஞ்சிருக்கு போல் இருக்குது. இப்போ தான் நிறைய பேர் இங்கே நின்றுட்டு இப்போ தான் கிளம்புறாங்க. இது நம்மளுக்கு வந்து நல்ல டைமா இல்லை கெட்ட டைமா என்னன்னே தெரில. சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் நல்லதே அப்படி நினச்சிட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இன்னும் எங்கேயுமே நான் வந்து ஸ்டாப் பண்ணலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பேர் அளவில்
மழை பெய்யல, பட் ஆனால் தூரம் மட்டும் போட்டுகிட்டே இருக்குது. அதுதான் வெறுப்பே. மழை பெஞ்சு நல்ல மழை பெஞ்சு விட்டால் கூட பரவாயில்ல, இந்த தூரம் போட்டுகிட்டே இருக்கு பாருங்க. அடடா அப்படியே சும்மா கடுப்பாயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பிரிட்ஜ் வந்து இப்போ புதுசாக போட்டாங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் அந்த பிரிட்ஜில் வரேன். இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. புது ரோடுங்க. முன்னே அந்த சைடில் இருந்த ரோடு அப்படி வரா மாதிரி, பட் ஆனால் இப்போ வந்து இங்கேயே ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அந்த பிரிட்ஜ் வந்து ரொம்ப சின்னது, ஏகப்பட்ட டிராஃபிக் ஆகும். அந்த ஒரு ரோடு ஓப்பன் பண்ணி விட்டு ஸோ அது கீழே இருக்கிற ரோடு வந்து சொதப்பிட்டாங்க. ஃபுல்லாக வந்து ஒரு ஆஃப் ரோடாக போயிட்டுருக்கேன். இது வேறு ஃபுல்லாகவே வந்து இந்த வழுக்கக்கூடிய அந்த களிமண் சொல்லுவாங்க பார்த்தியா, அது மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக தாங்க போயிட்டுருக்கேன். மழை வேறு வந்திருக்கா. கூட நான் மட்டும் வரல, என் கூட வந்து அப்பாவும் வராரு. அதனால் ரொம்ப பார்த்து பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். ஓகேங்க, இதுக்கு மேலே வந்து பிரச்சனை இல்லை. ரோடு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்தாச்சு நான் போக வேண்டிய லொக்கேஷனுக்கு. இன்னும் ஒரு 5 or 6 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா தூரம் வேறு போட்டுகிட்டே இருக்குது. கேமரா எங்கே நனைஞ்சிட போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்குள்ளேயே வர ரோடுங்க. ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். பட் ஆனால் ரோடு பரவாயில்ல. முன்னெல்லாம் செம மோசம். இப்போ வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபுல்லாக வந்து இதே ஒரே ஸ்ட்ரெச்சு தான். இதே மாதிரி குட்டி தார் ரோடு. ஊருக்குள்ளே பூந்து அப்படியே வளைஞ்சு போகும். ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு. ரெண்டு மாதத்தில் நிறையவே மாறி இருக்குங்க. நிறைய ஒர்க்கெலாம் வந்து பெண்டிங்கில் இருந்தது. அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே போயிட்டுருக்கோம் பார்த்திங்களா, எனக்கு ஸோ இங்கே வரும்போது இந்த ஒரு லொக்கேஷன் தான் ரொம்பவே பிடிக்கும். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் இந்த லொக்கேஷனு. இருந்தாலும் இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்களேன், சும்மா சூப்பராக இருக்கணும். ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஓட்டுற மாதிரியே இருக்கும். இந்த ஒரு ரோட்டில் ஓட்டும் போது அந்த ஒரு ஃபீல் தான் வந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெட் அண்ட் செட் ஃபுல்லாக தேக்கு மரம். வேறு லெவலான ஒரு லொக்கேஷனை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இருங்க, கேமரா தொடச்சிக்கிறேன். அங்கெல்லாம் மட்டும் நல்லா வெயில் அடிக்குது போல. இது செம்மையாக இருக்குது அங்கே இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே டவுன் வந்து கீழே இறங்குது. இது ஒரு மேடு மாதிரி இருக்கும் இந்த இடம். அது மேலே வந்து பார்த்தா சும்மா லாங்கில் இருக்க மலைலாம் ரொம்பவே அழகாக தெரியும். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு வந்து நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்தாச்சு நானும் அந்த லொக்கேஷனுக்கு. ஏதோ ஒரு ரீசனுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லொக்கேஷன்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான மோட்டோ வ்ளாக்ஸ் அண்டு டூரிஸ்ட் பிளேஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய நடுவில் வ்ளாகிங்கும் பைக் ரிவ்யூஸும் வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.